Hello guys, நம்ம family இப்போ புது அப்டேட்டில் on Rhiannon நீங்களே கண்டுபிடிங்க guys. ஆமாங்க guys, நம்ம கூட ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டோம் guys. நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோவில் எல்லாம் பார்த்துருப்பீங்க நம்ம கூட சாக்கிற மாதிரி இருக்கவே. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ நீட்டாக ரெடி பண்ணிடுவேன் பாருங்க guys. ஊஞ்சலெல்லாம் வச்சு கொடுத்துருதோம் பாருங்க. குட்டி குண்டானுங்களும் இருக்கு கம்பையெல்லாம் வச்சு கொடுத்துருங்க guys. இப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன் guys. நீங்கள் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ என்ஜாய் பண்ணி தண்ணி குளிச்சுட்டு இருக்கானுங்கன்னு பாருங்க கைஸ் கூட கைஸ் இப்போ தான் குட்டி குஞ்சான்லாம் ரொம்ப நல்லா மூட்டையெல்லாம் போட்டு வந்தீங்க கைஸ் பாருங்க. ஸோ நாளைக்கு கூட எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ரெடி பண்ணிட்டேன் கைஸ். ஃபேன்சி குஞ்சான பார்த்தீங்களா? உங்களுக்கு இப்போ வீடியோவில் கிளியராக தெரியும். ஆமாம் கைஸ் பாருங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கானுங்க பாருங்க கைஸ். எல்லாம் மொத்தம் மேலே ஃபுல்லாக நம்ம சீட்டு போட்டுருந்தோம் கைஸ். ஃபஸ்ட்டு வாட்டர் டாட் பண்ணிருந்தோம் கைஸ். உங்களுக்கு பார்த்தா தெரியும் பாருங்க. இப்போ பார்த்தீங்க கைஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க கைஸ். நம்ம இந்த கூட ரெடி பண்ணது நானும் தம்பி தான் கைஸ் ரெடி பண்ணோம். 2 hours சேர்ந்து தான் கைஸ் 2 நாளில் வேலையை செஞ்சு முடிச்சுட்டான் கைஸ் பாருங்க. இதுக்குள்ள திங்ஸ் எல்லாம் ஒரு பழைய வீடு பிரித்து தான் கைஸ் எழுதோம். சிடி கம்பெல்லாம் கைஸ். அதனால கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்ல முடிஞ்சிட்டு கைஸ். ஏன்னா ஒயிட் சில்கி குஞ்சான் கைஸ். ஒரு மேல் மட்டும் இருக்கான் கைஸ். தேவைப்படுறவங்க கான்டெக்ட் பண்ணிக்கோங்க. இவன் நம்ம கொடுத்ததான் இருக்கோம் கைஸ். மேல் மட்டும் இருக்கான் கைஸ். ஒயிட் அமெரிக்கன் சில்கி கைஸ். கைஸ் இந்த மாதிரி வீடியோ நமக்கு டெய்லி அப்டேட் போகிறேன். மறக்காம நம்ம இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். அப்போ நான் என்ன டெய்லி நம்ம வீடியோ உங்களுக்கு வரும் கைஸ். எப்படியெல்லாம் கூட ரெடி பண்ணும் எல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் எல்லாம் சொல்ல போகிறோம் கைஸ். பல வீடியோ பார்த்தேன் தெரியும் நம்ம கூட. இப்போ பாருங்க கைஸ் எவ்வளோ நீட்டாக இருக்குமே. இவனுங்க எல்லாம் பார்த்து தெரியும். இவனுங்க எல்லாம் குட்டி குஞ்சானுங்க. ஃபஸ்ட்டு நின்னானுங்க எல்லாம் கைஸ் ஒரு 6 குஞ்சானுங்க. அவனுங்கெல்லாம் வந்துட்டாங்க பார்த்தீங்கன்னா தெரியும். நான் 3 அந்த பக்கம் நான் கூட இவ்வளோ 4 இருக்காங்க கைஸ் பாருங்க. ஊஞ்சல் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஃபேன்சி குஞ்சா நல்லா குஞ்சா டீம் இருக்காங்க கைஸ் பார்த்தீங்களா?